ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சித்ரா. இன்றைக்கி இந்த வீடியோவில் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 1 கப் இடியாப்ப மாவு, அரை கப் தேங்காய், 1 கப் வெல்லம், ஏலக்காய். இப்போ இடியாப்ப மாவில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெந்நீர் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி பிசையணும். ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். பப்புள்ஸ் வர அளவுக்கு தண்ணி கொதிச்சிருக்கணும். அப்போ தான் நல்லா கொழுக்கட்டை உடையாமல் வரும். இந்த விரல் வச்சா ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு மாவு பதம் இருக்கணும். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டிக்கலாம், இல்லைன்னா இந்த ஷேப்பில் கூட உருட்டிக்கலாம். இந்த ஷேப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் உருட்டி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேகிறதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். 1 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது வேகிறதுக்கு. நல்லா தண்ணி கொதிக்கணும். பப்புள்ஸ் வர அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருண்டி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டையெல்லாம் அதில் வேக வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லமாக போடணும். கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. அப்படியே மேலே நல்லா உப்பி உப்பி வந்துடும். இப்போ வெல்லம் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வெல்லத்தை ஹீட் பண்ணிக்கிட்டு வடிகட்டிக்கலாம். அதில் இருக்கிற டஸ்ட்லாம் அப்போ தான் அதில் வராமல் இருக்கும். வெல்லமும் இந்த கொழுக்கட்டையும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வேகணும். இப்போ ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப்பு தேங்காய் பூ போட்டுக்கணும். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இது கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வேகணும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாசனைக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.